ஹாய் கைஸ், வெல்கம் டு கிரிப்டோ பீக்கன். இந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதை பற்றி நிறையா நம்ம பேசியிருக்கோம். ஓகே, டைம் டிலே பண்ணாமல் அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த காம்பவுண்ட் ஃபினான்ஸ் ஸ்கேம் பற்றி. அதில் நேற்று நைட்டு நம்ம ஒரு அந்த 2403 மணி சேனலுக்கு ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தோம். அந்த நேரம் வரைக்கும் அமௌண்ட்டு கலெக்ட் ஆனது பார்த்திங்கன்னா 41 BNB தான். பட் டுடே, அதாவது இப்போ ஒரு 1 hour பிஃபோர் எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள், 91 BNB. ஓகேங்களா, கிட்டத்தட்ட 40-45 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக. ஓகே, இப்போ இது பார்த்திங்கன்னா அவரோட அந்த கான்ட்ராக்ட் அட்ரஸ் இருக்குது இல்லைங்களா, அதாவது கான்ட்ராக்ட் அட்ரஸ்னால் காயினோட கான்ட்ராக்ட் அட்ரஸ் இல்லை, அவங்க அமௌண்ட் பே பண்ண சொன்ன டோக்கன் அட்ரஸ். அதில் பார்த்தீங்கன்னா வேலட் அட்ரஸ், பார்த்தீங்கன்னா 91 BNB இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா, கரெக்டாக இதை பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் அவுட் 50 minutes ago. அதான் இதுதான் அந்த வேலட். மேலே இங்கே பார்த்தீங்களா, இந்த வேலட் அட்ரஸ்ஸு அவுட் 152 BNB. இவங்க மார்னிங்கே ஒரு வேலை பார்த்தாங்க. 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இவங்க ஒரு 12 hours பிஃபோர் 11 hours பிஃபோர் பார்த்திங்கன்னா அதே போல் தான் ஒரு சில காயின் பார்த்திங்கன்னா இந்த 1 inch வேலட்டா எக்ஸ்சேஞ்ச் அதில் பார்த்திங்கன்னா அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, BUSD அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் தான் இது. ஓகேங்களா, இந்த கேட்பாங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயில் ஃபுல்லாக தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 BNB பார்த்திங்கன்னா ஒரு 10 அரௌண்ட் 11 hours இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நான் அப்பயே பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருந்தேன். டைம் வேணால் பார்த்துங்க. இப்போ 10:13 ஆகுது நைட்டு. அங்கே பாருங்கள், ஆஃப்டர்நூன் 1:51 PM பார்த்திங்கன்னா நான் டீட்டெயில் போய் செக் பண்ணேன். அப்பயே பார்த்திங்கன்னா அது வரைக்கும் பாருங்கள் 3.5 BNB கிராஸ் செயின் ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிராஸ் செயின்னா நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி டீட்டெயில் அப்புறமா நான் சொல்கிறேன். அதாவது அவங்க ஃபண்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது டேரெக்டாக அவங்கலேருந்து ஏதோ ஒரு வேலெட்டுக்குள்ளே எக்ஸ்சேஞ்சுக்கு போச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த BSC ஹப்னு இருக்குங்க, டோக்கன் ஹப். இது மூலிமா புதுசாக ஒரு டோக்கன் அதான் வேலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணி அதுக்கு ஃபண்டு மூவ் பண்ணியிருக்காங்க. 152 BNB அசால்ட்டாக தூக்கிட்டாங்க. பாருங்கள், அவங்க ட்ரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 1 hour 4 minutes ஆகுது அவங்க ட்ரான்சாக்ஷன் பண்ணி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த டீட்டெயிலாம் போட்டிருப்பாங்க, அந்த எந்த கான்ட்ராக்ட் அட்ரஸ், அதான் அவங்க டம்மியாக க்ரியேட் பண்ணல. அது ரிசீவர்ட் அட்ரஸ். இதில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பார்த்திங்கன்னா தெரியும், இது ஏதோ ஒரு எக்ஸ்சேஞ்சில் BNBயோட அட்ரஸ், அதாவது Web20 1 செகண்ட். ஓகே சார், Web2. அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்ஸ் எடுத்திங்கன்னா அதில் டெபாசிட்டில் போய்ட்டு நீங்கள் BNB சூஸ் பண்ணி Web2ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ரஸ் தான் ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா, அந்த அட்ரஸ்க்கு அவங்க அனுப்பியிருக்காங்க. ரீஃபண்ட் அட்ரஸ் பார்த்திங்கன்னா அந்த அவங்க எதுக்கு ஃபண்டு பண்ண சொன்னாலும் அந்த அட்ரஸ்க்கு கீழே இருக்குது. ஓகேங்களா, இப்போ இந்த அட்ரஸுக்கு தான் பார்த்திங்கன்னா காயின் எல்லாத்தையும் மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ் யாருது என்னன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்க எனக்கு தெரியும். என்னால் இது மேற்கொண்டு யார் அட்ரஸ் என்னன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா நேற்று அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கீழே பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் ஓகே, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றது ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. பட் இவங்களுக்கு அவர் உண்மையாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு வச்சுங்களேன், வீடியோவை டெலீட் பண்ணிட்டார். கேட்டால் ஏதோ சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் பேர் கெட்டு போகுது, எதுக்குங்க நெகட்டிவாக இருக்குது வீடியோ எதுக்குன்னு சொன்னால் தான் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னொரு சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா அவர் தான் அந்த ப்ராஜெக்டை அவருக்கு
சொன்னதா அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பட் என்ன பிரச்சனைனா, இவ்வளோ இஷ்யூ ஆகிருக்கு, நீங்கள் வீடியோ டெலீட் பண்ணிட்டீங்க, டெலகிராமில் போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டேன், வீடியோ டெலீட் பண்ணிட்டேன், இருந்தாலும் ஃபண்ட் எப்படி போகுதுன்னு தெரியலன்னு வேறு சொன்னீங்க. பட் ஸ்டில் இன்னமும் டெலகிராமில் உங்களுக்கு வந்து அந்த போஸ்ட் இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அது கரெக்டாக இருக்கணும். இதில் இவ்வளோ தப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அதை விடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களே பாருங்கள், நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று ஒன்றா காட்டுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்க்கலாம். எவ்வளோ பேர் சப்போர்ட் இல்லை, நீங்கள் அந்த வீடியோ கீழே போய் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸில் போய் கமெண்ட்டில் போய்ட்டு அந்த ஸ்கேம் வீடியோ பற்றி போடுறேன் வரேன் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் எப்படி வந்து இத்தனை பேர் போய் மாட்டினாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இவர் தான் ரொம்ப ஒரு பெரிய எஸ்ஏ மாதிரி டைப் பண்ணி கொடுத்துருக்காரு. பட் வந்து பிடிச்சவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் அதில் வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு தெரியணும். என்ன சொல்கிறது தெரியல guys. இந்த காம்பவுண்ட் ஃபினான்ஸ் அட்மின் அக்கௌண்ட் டெலீட் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? அந்த நீங்கள் அந்த பிஎஸ்சி ஸ்கேனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒன்று ஒன்றா சொல்லிவிட்டு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. தென் இதுதான் லாஸ்ட்டு வீடியோ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் பற்றி நம்ம எதுவும் போட போகிறதில்ல. ஓகேங்களா? ஏன்னா நிறையா அப்டேட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம இதிலே சுற்றி வந்தோன்னா உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டு என்னோட டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அதான் பாருங்கள், இதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. அனாவசியமாக யார் சொல்கிறதே நம்பி, இன்க்ளூடிங் மீ, நான் சொல்கிறதே நம்பி நீங்கள் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. பட் எந்த மாதிரி குப்பை ப்ராஜெக்ட்லாம் நான் என்றைக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இன்னமும் ஒரு சில யூடியூபர்ஸ், நல்ல யூடியூபர்ஸ் இருக்காங்க, இன்னமும் நம்ம என் கூட வந்து கான்டாக்டில் இருக்காங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறாங்க இந்த ஸ்கேம் பற்றிலாம். ஓகேங்களா? நிறைய கண்டென்ட் போடுற ஆளும் இருக்காங்க. பாருங்கள், என்ன சொல்கிறது தெரியல. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு ஏமாத்திட்டீங்களா மற்றவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக கிரிப்டோவில் வந்து நம்ம சம்பாதிக்க தான், கண்டிப்பாக சம்பாதிக்கணும். அது வந்து கரெக்டான ப்ராஜெக்ட், கரெக்டான இது. இப்போ ஃபினோ வந்து நிறைய பேர் வந்து காப்பாற்றிச்சு. பட் ஆனால் அதில் சம்பாரிச்சது எடுத்துன்னு வந்து இல்லை எத்தனை பேர் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு வீடியோ பார்த்துட்டு இப்போ அவங்க எல்லாம் லாஸ் ஆகிருப்பாங்களே, அதில் ஏர்ன் பண்ணதை இதில் விட்டுருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ மெயின் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பெரிய பெரிய அமௌண்ட் போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் ஒரு பிஎன்பி போட்டேன், 2 பிஎன்பி போட்டேன், லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் கவலைப்படாதீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அவங்கள பற்றி வருத்தப்பட்டுலாம் அந்த வீடியோலாம் ரெடி பண்ணலை. சின்னதாக 10 யூஎஸ்டி 20 ஒரு 50 100 இதுக்குள்ளே போட்டிருப்பாங்க. எல்லாம் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அவங்கள நினச்சி தான் வருத்தமாக இருக்குது. இது எப்படி அமௌண்ட் ரெக்கவர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்தேன். மேபி இதில் கூட எதாவது மிஸ்டேக் இருக்கலாம், இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வேறு. தேங்க்யூ கைஸ்.